मन्मना भव मद्भक्तो मुक्त्याञ्चि मामनस्कुरु मामे वैश्यसि सत्यं ते प्रतिजाने प्रियोऽसि मे मन्मना भव मद्भक्तो मां नमस्कुरु ये वैश्यसि सत्यं ते प्रतिजाने प्रेयोऽसि मे सर्वधर्मान् परित्याज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इदं परमं गुह्यं मद्भक्तेश विदास्यसि भक्तिं मयि परां कृत्वा मामे वैश्यस्य संशयः इदं परमं गुह्यं मद्भक्तेषु विदास्यति भक्तिं मयि परां कृत्वा मामे वैश्यस्य संशयः न च तस्मात् मनुष्येषु कश्चित् मे प्रियकृत्तमः भविष्यत् न च मे तस्मात् अन्य प्रियतरो भुवि न च तस्मात् मनुष्येषु कश्चित् प्रियकृत्तमः भविता न समे तस्मात् अन्यप्रियतरो भुवि यत्र योगेश्वरो कृष्णो यत्पातो दनन्तर तत्र श्रीविषया भूदेर्ध्रुवा नीतिर्मतिर्मम हरे कृष्ण यत्र योगेश्वर कृष्णो यत्पातो धनुतरः तद्विजयो बुद्धिर्ध्रुवा नीतिर्मतिर्मम हरे कृष्णा थैंक यू सो मच எல்லாருக்கும் நம்ம மீண்டும் थैंक यू माताजी थैंक यू थैंक्स मैम आई लीव मैम हरे कृष्णा हरे कृष्णा हरे माताजी हरे कृष्ण हरे कृष्ण माताजी नमस्कारम हरे कृष्ण कृष्ण माताजी प्रणाम माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी प्रणाम माताजी हरे कृष्ण माताजी மாதாஜி நீங்க லைவ்ல போடுறப்ப சொல்லாதீங்க, இல்லைன்னா அது எக்கோ ஆகிட்டே இருக்கும். மாதாஜி லைவ்ல போடுறப்ப மாதாஜி பேசாம இருக்கப்ப நீங்க பண்ணிட்டேன், லைவ் பண்ணிட்டேன். நீங்க 4-5 ஸ்லோகம் பண்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். हरे कृष्ण माताजी நமஸ்காரம். மாதாஜி ஒரே நிமிஷம். கீதா மாதாஜி ஏதோ படிச்சாங்களே, என்ன மாதாஜி அது காலையில மங்களாரத்தில? எந்த கீதா மாதாஜி? ரூல்ஸ் அண்ட் யாரும் ரெகுலேஷன் படிக்கலையே மாதாஜி. இன்னைக்கு கன்னடத்துல படிச்சாங்க. இன்னைக்கு வேற லாங்குவேஜ்ல கீதான்னு ஒரு மாதாஜி படிச்சாங்க. இவங்க இல்லையா, நம்ம தமிழ் இவங்க இல்லையா? அல்ல மாதாஜி, அல்ல ராஜேஸ்வரி மாதாஜி. நானும் தான் இருந்தேன். வேற லாங்குவேஜ்ல இன்னைக்கு படிச்சாங்க. நல்ல சேத்து தர்ப்பணம் வந்து யாரு இவங்களா, லலிதா மாதாஜியா? இல்ல இவங்க பண்ணாங்க. எந்த மாதாஜினாக்கா அவங்க மதுமதி கிருஷ்ணகாந்தா மாதாஜி. அப்படிங்களா? எனக்கு வாய்ஸ் எனக்கு அவங்க மாதிரியே இருந்தது. இல்ல அவங்க நல்லா அழகா அவங்க கன்னடால டீச்சர். இன்னைக்கு கன்னடாக்காரவங்க பண்ணாங்க மாதாஜி. ஓகே ஓகே. நாளைக்கு நம்மளோடது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சொன்னீங்க மாதாஜி. நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு தான் ஃப்ரைடே. ஓகே, மறந்துடாதீங்க, தூக்கி போயிடாதீங்க மாதாஜி. அவங்க அந்த இதுல இன்னும் மீண்டு வரல, அந்த ஹாப்பினஸ்ல இருந்து. நேத்து இருந்தாங்கள, அதுல இருந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அவங்களுக்கு கிழமை கூட மறந்து போச்சு. ஓகே. हरे कृष्णा माताजी हरे कृष्णा माताजी हरे कृष्णा माताजी पंचायत प्रणाम माताजी हरे कृष्णा माताजी. சோ இது அஃபென்சஸ் யார் பண்ணுவாங்கன்றது பாத்தீங்களா மாதாஜி? மணிமேகலை மாதாஜி யாராவது 2 பேர் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படி இல்லைனாக்கா நீங்களோ நானோ படிச்சு விட்டுறலாம், சரிங்களா? பேக்கப் ஃபார் எனிவன், ஓகேங்களா? யாராவது வரல அப்படின்னாக்கா நாங்க டக்குன்னு நாங்க தான் பண்ணுவோம். We are always backup. ஸோ எங்களுக்குன்னு எதுவும் அலோகேஷன்லாம் கிடையாது. ஆனா நாங்க வந்து யாராவது வரலன்னா நாங்க எடுத்து படிக்கிட்டோம். 2 பேர் வந்து நீங்க யாருன்னு பாருங்க. சண்முகம் பிரபு பண்றாரா கேளுங்க, அவருக்கு ஆப்ஷன் கொடுங்க. இஸ் டூயிங் வண்டர்ஃபுல் சேவா. ஓகே,
சண்முக பிரபுக்கு போன தடவை கால் பண்ண மாதாஜி. நான் அந்த லைன்ல இருக்கப்ப நேத்து போன தடவை சொன்னப்ப அவருக்கு போன் எடுக்கவே இல்லை. அப்புறம் தான் லீலாவதி மாதாஜிக்கு கூப்பிட்டு அவங்கள படிக்க வச்ச மாதாஜி. மறுபடியும் வந்து இந்த லெவல் 2ல வந்து நீங்க பபிதா மாதாஜி கிட்ட லிஸ்ட் இருக்கும். நீங்க வேணா அதை கேட்டுட்டு நீங்க பண்ணுங்க. சிவகாமி மாதாஜி யாராவது இதுல இருக்காங்க? அவங்க லெவல் 2 தான் நினைக்கிறேன் மாதாஜி. இப்ப இருக்காங்க சிவகாமி மாதாஜி. ஆமா, மங்கள மாதாஜி கிளாஸ் அவங்க. சிவகாமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. I think she is admin for மங்கள மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க உங்க இதுல வந்து 4 பேர் ஐ திங்க் L2 பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மங்கள மாதாஜி அப்ப சொன்னாங்க. அவங்க எல்லாரும் போற ஸ்டேஜ் இல்லீங்களா? இப்போ மோஸ்ட்லி 15 முடிஞ்சிருக்கும். 15 முடிஞ்சிருச்சு மாதாஜி. நீங்க என்ன பண்ணணும், இது நம்ம சங்கீதா மாதாஜி தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? சங்கீதா மாதாஜி அவங்களோட கனெக்ட் பண்ணி அவங்க இப்போ வந்து பக்தி விருக்ஷா குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நேத்து உங்களுக்கு கால் பண்ண மாதிரி இருக்கு. அவங்க எனக்கு நீங்க லிஃப்ட் பண்ணலன்ற மாதிரி எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தாங்க. நீங்க ஏதாவது வேலையில கூட இருந்திருக்கலாம். நீங்க அவங்களோட கனெக்ட் பண்ணி உங்க இதுல வந்து யாரு சீரியஸ் ஸ்டடி, அதாவது லெவல் 3க்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து லெவல் 2 இந்த பக்தி, அதாவது பகவத்கீதா வந்து ரிசைட்டல் பண்றது. ஓகே, அவங்க கண்டிப்பா யூ ஹேவ் டு புல். நீங்க அவங்கள கேட்டு நீங்க அதுல ஜாயின் பண்ணி, சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்க அவங்களோட கனெக்ட் பண்ணி, சரிங்களா? சரிங்க மாதாஜி. நீங்க 10 offenses படிக்கிறீங்களா சிவகாமி மாதாஜி? சிவகாமி மாதாஜி வாசிக்கிறீங்களா நீங்க? இல்ல, இப்ப படிக்க மாதாஜி, நெக்ஸ்ட் டைம் படிக்கிற மாதாஜி. ஓகே ஃபைன். ஓகே மாதாஜி. நோ இஷ்யூஸ். சோ இங்க லெவல் 2 லெவல் 3 ஸ்டூடண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? லெவல் 2 லெவல் 3 ஸ்டூடண்ட்ஸ். ஐ திங்க் இங்க லெவல் 2 லெவல் 3 இல்ல மாதாஜி. So we have to check. நான் பபிதா மாதாஜி கிட்ட பேசிக்கிறேன் மாதாஜி. அவங்க கிட்ட கேட்டு எல்லா லிஸ்ட்டுமே இருக்கும். சோ ஓகே, லெவல் 2 கிட்ட வந்து பாருங்க. நான் கேட்டுக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. லல்லிகண்ணன்ற மாதாஜி லெவல் 3 மாதாஜி, அவங்க இருக்காங்க மாதாஜி. அவங்க காலையில கனெக்ட்ஸ் வராங்களா? இல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பக்தி சாஸ்திரி குரூப் கிருஷ்ணா மாதாஜியோட கிளாஸ்ல இருக்கேன் மாதாஜி. ஓகே ஃபைன் ஃபைன். நோ இஷ்யூ. 10 offenses வாசிக்கணும்னு நினைச்சாங்க, you can do it. மாதாஜி L2ல மாலதி மாதாஜி கிட்ட நான் கேக்குறேன் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அங்க நல்லா இருக்கு. ஃபைன் ஃபைன். 2 பேரும் ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு மணிமேல மாதாஜி நான் கேட்டு சொல்லிடுறேன். இங்கிலீஷ்ல தான் வாசிக்கணும். ஓகே, ஏன்னா ஒரு பிளாட்ஃபார்ம், அதுல போயிட்டு நம்ம வந்து நம்முடைய மொழிப்பற்றெல்லாம் நம்ம காட்ட வேண்டாம். நாட் த வே. சில சமயங்கள்ல சில பேர் பண்ணுவாங்க, அது தேவையே இல்லை. எல்லாருக்குமே வந்து பொதுவா இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் நாம சொல்றதுதான் நல்லது. நம்ம இங்க வாசிக்கும் பொழுது ஸ்பெசிபிக்கா நம்ம லாங்குவேஜ்ல நாம வந்து நம்முடைய லாங்குவேஜ்ல நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் திங், நம்ம இந்த ஜப்பா டாக்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஐ திங்க் மோஸ்ட்லி மண்டேல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு இருக்கும். அது ஆஃப்டர் இமீடியட்லி நம்ம அந்த மங்களாரதி முடிஞ்ச பிறகு இல்லையா, அங்கே ஜப்பம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி நீங்க இந்த லிங்க்குக்கு வந்து ஜாயின் ஆக வேண்டியிருக்கும். சாட்டர்டே உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்றேன். டேட் வந்து லிங்க்கும் டேட்டும் வந்து இன்ஃபர்மேஷன் மட்டும் போடுங்க. லிங்க் டேட் வந்து நம்ம மாதாஜி சரியா கேட்கல மாதாஜி. பின்னாடி ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு மாதாஜி. வச்சிருக்காங்க, அதனால எனக்கு புரியல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மன்மேகலை மாதாஜி, நீங்க அதாவது நம்ம ஜப்பா டாக் அப்படிங்கறது அந்த இது வந்து 1 மாலை வந்து ஜப்பமும், அடுத்து வந்து ஒரு 5 minutes வந்து ஒரு ஜெனரல் டாபிக்கும் வந்து மண்டேல இருந்து பேசலாம்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எத்தனை மணிக்குன்றது மட்டும்தான் நம்ம இப்போ கன்ஃபர்மேஷன் வந்து சாட்டர்டே நம்முடைய டிஸ்கஷன் ஆன பிறகு வி வில் டேக் இட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது எல்லாருமே மங்களாரத்திக்கு அட்டென்ட் பண்றது. லெவல் 2ல இருந்து யூ புட் இட் இன் திஸ் இது போடணும்ன்றது வந்து சொல்லிடணும். லெவல் 2க்கு வந்து ஃபுல் லெவல் 2 லெவல் 3 லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 வந்து டோட்டல் இன்சார்ஜ் வந்து பபிதா மாதாஜி. அவங்க வந்து ரெஸ்பெக்டிவ் அட்மின்ஸோட கோஆர்டினேட் பண்ணிடுவாங்க. நீங்க அவங்களோட கோஆர்டினேட் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ ஐ வில் டிஸ்கஸ் அபவுட் யுவர் ரோல்
வந்து உங்களுக்கு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கேன் மாதாஜி. அது வந்து நீங்க யூ ஹாவ் டு கோஆர்டினேஷன் வித் ஆல் த டீம். ஓகே, அந்த இதெல்லாமே உண்டு உங்களுக்கு மணிமேகலை மாதாஜி. ஒன்லி ஃபார் த கம்யூனிகேஷன். அதாவது எல்லா குரூப்ஸ்லயுமே வந்து மாதாஜி அவங்க நல்லா செய்வாங்க மாதாஜி. நீங்க எவ்வளவு வேணா கொடுங்க. சரிதா மாதாஜி, வெள்ளதெல்லாம் செய்வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி மாதாஜி, லெவல் 2 சிங்கார செல்வ பிரபுஜி கிளாஸ்ல பக்தி விருக்ஷா குரூப் ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் மாதாஜி, பாருங்க. பார்த்தேன். ஓகே, 8 பேர் இருக்கு வர்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற குரூப்லயும் கேட்டிருக்கேன் மாதாஜி, அவங்களும் வந்தா. எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எத்தனை டோட்டலா எத்தனைன்னு பாருங்க, அதை பாதியா பிரிச்சுக்கோங்க. இப்போ வந்து 12 பேருன்னா 6 பேரா பிரிச்சுக்கோங்க. ஓகே ஓகேம்மா. 10 பேருனாக்கா ஒரே குரூப்லயே வச்சிருங்க. ஏன்னா காலப்போக்கில் யாராவது ஒருத்தர் 2 பேர் ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு இல்லையா? ஓகே. 6 பேர் மினிமம் 6 பேர் வச்சுக்கோங்க. ஈவன் 1% ட்ராப் ஆனா கூட 5 பேர் வந்து தே கேன் ஸ்டடி வெல். அப்புறம் 1-2ல வந்து நின்றுட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். சரிங்களா? ஆனா மினிமம் 6 to 7 வச்சுக்கோங்க ஒரு குரூப்புக்கு. மேக்சிமம் 10. ஓகே மாதாஜி, அதுல போட்ட இது ஆர்டர் சரிதானா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பெரிய ஆர்டர் எதுவும் இல்ல மாதாஜி. ஜென்ரலா உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து எந்த பேட்ச் இது, இந்த லெவல் 2 அப்படிங்கிறது தெரியணும். அதுக்காக நம்ம பேட்ச் நம்பர் போடணும். இல்ல பிஜி 18 days எந்த பேட்ச், இந்த இது அவங்க எந்த மாசத்துல வந்து கலந்துட்டாங்க, அப்படி அந்த இதை வச்சுதான் எந்த டைம்ல வந்து 3 மணியா 6 மணியா இல்ல வந்து 7 மணியா இல்ல வந்து 9 மணிதான் அப்படிங்கறத ஸ்பெசிஃபை பண்ணணும். அவ்வளவுதான் மாதாஜி. இது நம்ம சிம்பிள் லாஜிக். ஓகே, அதான் L to 7 PM போட்டிருக்கேன் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி, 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 ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன, யசோதநந்தன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜனரஞ்சன, யமுனதீராவனச்சாரி, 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே ஹரே.
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna, Hare Hare Krishna, Krishna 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 Krishna, Hare Hare, Rama Hare Hare Rama Hare Rama, Hare Rama Rama Hare Hare. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Bhagavate Vasudevaya. Om Namo Vasudevaya. Narayanam Namaskrityam Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devi Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Tato-dayam-udiraye Ashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Bhadreshu Yam Bhagavada Sevayam Nityam Bhagavata Sevaya Bhagavatya Uttama Sloke Bhagavatya Uttama Sloke Bhavate Naistike. Bhagavati Naistike. Reading from Bhagavatam, 4th canto, 26th chapter, 7th sloka. Yes, Geeta Mataji வாசிங்கோ. எல்லாரும் அதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகம் ரிசைட் பண்ணுங்க. ஐ திங்க் படிச்சோம் நினைக்கிறேன். ராஜேந்திரா 7th ஸ்லோகம் முடிச்சோம் இல்லையா? இன்னைக்கு 8 தான் இது பண்ண, நேத்து முடிச்சாச்சு. 8 எடுக்கணும் மாதாஜி, இன்னும் படிக்கல. அதான் இன்னைக்குதான் 8ன்னு சொல்றோம். எல்லாரும் திருப்பி வாசிங்கோ. அன்யதா கர்ம குர்வானோ அன்யதா கர்ம குர்வாணோ நிபத்யதே மானாரோ நிபத்யதே பிரவாஹ பதிதோ குணப்ரவாஹபதிதோ பிரஜ்ஞோ व्रजति अतः நஷ்டப்ரஜ்ஞோ व्रजति अतः अन्यथा कर्म कुर्वाणो अन्यथा कर्माणो मानारूढो निबध्यते मानारूढो निबध्यते प्रवाहपतितो गुणप्रवाहपतितो प्रज्ञो व्रजति अतः नष्टप्रज्ञो व्रजति अतः कर्म कुर्वाणो अन्यथा कर्म कुर्वाणो निबध्यते मानारूढो निबध्यते प्रवाहपतितो गुणप्रवाहपतितो नष्टप्रज्ञो व्रजति अतः नष्टप्रज्ञो व्रजति अतः எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. पदम 8. अन्यथा कर्म कुर्वाणो मानारूढा निपत्यते गुणप्रभावपतितो नष्टप्रज्ञो व्रजति अधः. அந்யதா இல்லையெனில் கர்மா பலம் தரும் செயல்கள் குர்வான செயல்படும் பொழுது ஆரோடா தவறான ஆணவத்தினால் பாதிக்கப்பட்டு நிபத்தியத்தை ஒருவன் சிக்கிக் கொள்கிறான். குண பிரவாக பௌதிக குணங்களின் பாதிப்பினால் பதித்த விழுந்து நஷ்ட பிரஜக்ஞா அனைத்து ஞானங்களும் இழந்து
பிரஜதி இவ்வாறு அவன் செய்கிறான். அத கீழே மொழிபெயர்ப்பு இதற்கு மாறாக வீண் ஆணவத்தின் காரணமாக மனப்போன போக்கில் செயல்படுபவன் கீழே விழுந்து விடுகிறான். இதனால் அவன் முக்குணங்களுடைய சத்துவம், ரஜோ, தமோ, ஜட இயற்கையின் விதிமுறைகளில் ஈடுபாடு உடையவனாகிறான். இவ்வழியில் ஒரு உயிர் தனது உண்மையான ஞானத்தை இழப்பதோடு பிறப்பு இறப்பு சுழற்சியில் நித்தியமாக சிக்கிக் கொள்கிறான். இவ்வாறு அவன் மனத்தில் உள்ள புழுவாதல் மற்றும் பிரம்மலோகத்தில் உயர்நிலை பெறுதல் என்ற மேலும் கீழும் போய் வந்து கொண்டிருக்கிறான். பொருளுரை. இஸ்லோகத்தில் பல முக்கிய சொற்கள் உள்ளன. இவற்றில் உள்ள அந்யதா என்பதன் பொருள் இல்லை எனில் ஆகும். இது வேதத்தின் ஒழுங்குமுறை விதிகளை பற்றி கவலைப்படாதவனை குறிக்கிறது. வேதங்களில் உள்ள விதிகளை சாஸ்திர விதிகள் என்பர். பகவத்கீதை சாஸ்திர விதிகள் அல்லது வேத நெறிகளை ஏற்றுக்கொள்ளாமல் மனம் போன போக்கில் செயல்படுபவன் அல்லது ஆணவமுடையவன் இக வாழ்க்கை நிறைவு அடையாததோடு பௌதிக நிலையிலிருந்து இகழ்ச்சியோ அல்லது விடுதலையோ கூட அடைவதில்லை என்று தெளிவாக கூறுகிறது. யா எஸ் சஸ்திர விதிம் உத்ருஷ்ட வர்த்ததே காமகாரதா நச சித்திம் அவாப்னோதி நா சுகம் நா பரம் கதிம். சாஸ்திர விதிகளை மீறி தன்னிச்சையாக செயல்படுபவன் நிறைவடைவதோ இன்பம் எய்துவதோ அல்லது பரமகதி அடைவதோ இல்லை. பகவத்கீதை 16.23 இவ்வாறு சாஸ்திரங்களின் விதிமுறைகளை வேண்டுமென்றே மீறுபவன் இயற்கையின் முக்குணங்களினால் ஆட்பட்டு வாழ்க்கையில் மேலும் மேலும் அழுகிறான். ஆகையினால் மனித சமுதாயமானது பகவத்கீதையில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் வேத விதிகள் சார்ந்த வாழ்க்கையினை பின்பற்றுதல் வேண்டும். இல்லையெனில் பௌதிக தோற்றமுடைய வாழ்க்கை தொடரும். ஒரு ஆத்மா 84 லட்சம் உயிரினங்களை கடந்து செல்கிறது என்பதை மூடர்கள் அறிவதில்லை. பரிணாம வளர்ச்சியின் படிப்படியாக முறையினால் வேதங்களில் உள்ள நியதிகளை பின்பற்றுவதற்காக ஒருவன் மனித தோற்றமுடைய வாழ்க்கைக்கு வருகிறான். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆதி காலம் தொட்டே ஒரு உயிர் தனது அசுர மனப்பான்மையினால், அதாவது முழுமுதற் கடவுளுக்கு எதிராக கிளர்ச்சி வேகத்தினால் ஜட இயற்கையின் முக்குணங்களில் துன்புறுகிறது என்று கூறுகிறார். கிருஷ்ணரும் கூட இதை பகவத்கீதையில் 15.7 உறுதி செய்கிறார். மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூதா சனாதனஹ மனசேந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. பந்தப்பட்ட உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் எனது அம்சமுடைய நித்திய பாகங்களே ஆவார். கட்டுண்ட வாழ்க்கையினால் அவர் மனம் உள்ளிட்ட 6 புலன்களுடன் மிகவும் போராடுகின்றன. ஒவ்வொரு உயிரும் இறைவனின் பாகங்களே ஆவர். வாழ்வின் மும்முனை துன்பங்களில் ஓர் உயிர் ஆட்கொள்ளப்பட வேண்டிய நியதி இல்லை. ஆனால் அவன் தன் அனுபவித்து மகிழலாம் என்னும் தவறான எண்ணத்தினால் தானாகவே இப்பிறவினை ஏற்றுக்கொள்கிறான். இப்பயங்கரமான நிலையிலிருந்து அவனை காப்பதற்காகவே பகவான் அவரது அவதாரமான வியாசதேவரிடம் எல்லா வேத இலக்கியங்களையும் அருள் செய்தார். கிருஷ்ண புவி சே ஜீவ அநாதி பகிர்முக அத ஏவ மாயா தாரே தேயா சம்சார துக்க என்று கூறப்படுகிறது. இதன் பொருள் கிருஷ்ணரை மறந்திருந்தினாலேயே ஆதி காலம் தொட்டு ஒரு உயிர் உலகில் பிறப்பெடுக்கிறான். ஆகையினால் கிருஷ்ணரின் மாய சக்தியானது உலக வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்களை அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. சைத்தன்ய மத்திய லீலா 20.17 மாயா முக்தா ஜீவரே நஹீஸ்வதா கிருஷ்ணா ஞானா ஜீவரே கிருபாய கைல கிருஷ்ண வேத புராணா. புறசக்தியால் ஒரு உயிர் கவரப்படும் பொழுது அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணவினை சுதந்திரமாக மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள முடியாது. இது போன்ற சூழ்நிலைகளில் பகவான் கிருஷ்ணர் அவன் மீது பரிவு கொண்டு அன்புடன் அவனுக்கு 4 வேதங்கள் 18 புராணங்கள் என்னும் வேத இலக்கியங்களை அருளி இருக்கிறார். சைத்தன்ய மத்திய லீலா 20.122. ஆகையினால் ஒவ்வொரு மனிதரும் வேத உபதேசங்களின் பயனை பெறுதல் வேண்டும். இல்லையெனில் ஒருவன் தனது தன்னிச்சை செயல்களினால் கட்டப்பட்டு வழிகாட்டுவதற்கு ஏதுமின்றி இருப்பான். இஸ்லோகத்தில் உள்ள மானரூடா என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. பெரிய தத்துவ ஞானியானது மற்றும் விஞ்ஞானியானது
விஞ்ஞானியாவது என்னும் தவறான எண்ணத்தினால் உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் மனம் என்னும் நிலையிலேயே செயல்படுகின்றனர். ஏனெனில் இவர்கள் பகவான் உலகின் முதல் உயிரான பிரம்மதேவருக்கு அளித்திருக்கும் உபதேசங்களை சிந்தை செய்வதில்லை. அதனால் தான் பாகவதம் 5.18.12 கூறுகிறது, ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகாத்குணா மனோரதே நாசதி தாவத்தோ பகிஹி. பக்தன் அல்லாத ஒருவனிடம் நற்குணங்கள் இருப்பதில்லை, ஏனெனில் அவன் மனோரீதியின் மீதே செயல்படுகிறான். அவ்வாறு செயல்படுபவன் தனது அறிவின் தரத்தினை காலங்கள் தோறும் மாற்றிக்கொள்ள வேண்டியவனாகிறான். இதன் விளைவாக ஒரு தத்துவ ஞானியின் கூற்றினை மற்றொரு தத்துவ ஞானி மறுப்பதையும், ஒரு விஞ்ஞானியின் கொள்கையினை மற்றொரு விஞ்ஞானி எதிர்ப்பதையும் நாம் காண்கிறோம். இவை அனைத்தும் ஏன் செயல்படுகின்றன என்றால், அவர்கள் தெளிவுடைய அறிவின்றி மனத்தளர்வால் செயல்படுகின்றனாலே தான். ஆயினும் வேத உபதேசங்களில் அதன் கூற்றுக்கள் சில நேரங்களில் முரண்பாடாக தோன்றிய போதிலும் கூட தெளிவுடைய அறிவு என்பது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே அவை சில சமயம் முரண்பாடுடையவனாக தோன்றிய போதிலும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவற்றை ஒரு ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவன் உலகில் நிலைகளினால் கட்டுப்படுவான். உலகாயுத நிலைகளில் இஸ்லோகத்தில் குண பிரவாகா எனப்படுகிறது. இதன் பொருள் ஜட இயற்கையின் முக்குணங்களின் பிரவாகமாகும். ஆகையினால் தான் ஸ்ரீ பக்தி வினோத் தாகூர் பாடுகிறார், மிசேச மாயார வசே யச்சா பேசே காச்ச ஹாபு டூபு பாய் என்று. நீ ஏன் துன்பப்படுகிறாய்? நீ ஏன் சில நேரங்களில் ஜட இயற்கையின் அலைகளில் முழுவதும், சில நேரங்களில் கரைக்கு வருவதுமாக இருக்கிறாய்? ஜீவ கிருஷ்ண தாசா ஏ விஸ்வாசா கரேலே தா ஆரா துக்கா நாய். ஆகையினால் அருள் கூர்ந்து நீ கிருஷ்ணன் அடியவனாக மாறுவாயாக. பிறகு உனது துன்பங்கள் அனைத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். எவ்வளவு விரைவில் ஒருவன் கிருஷ்ணரை சரண் அடைந்து பகவத்கீதை உண்மை உருவில் என்னும் தெளிவடைந்த அறிவினை ஏற்றுக்கொள்கின்றானோ, பின்னர் அவன் ஜட இயற்கையின் குணங்களில் இருந்து விடுதலை பெறுவதோடு கீழ் விழுவதும் அவன் அறிவை இழப்பதும் இல்லை. நஷ்ட பிரஜக்னா என்னும் வார்த்தைக்கு நிறைவான அறிவு என்று பொருளாகும். நஷ்ட பிரஜக்னா என்றால் நிறைவான அறிவு இல்லாதவன் என்று பொருளாகும். நிறைவான அறிவு ஒருவனிடம் இல்லை என்றால் அவனிடம் மன யோகம் மட்டுமே இருக்கும். இம்மன யோகத்தினால் ஒருவன் மேலும் மேலும் கீழே விழுந்து நரக வாழ்க்கையினை அடைகிறான். சாஸ்திரங்களில் உள்ள விதிகளை மீறுவதன் மூலம் ஒரு இதயத்தில் சுத்தமானவனாக முடியாது. ஒருவன் இதயம் சுத்தம் இல்லாதது இருக்கும் பொழுது அவன் இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப செயல்படுவான். இச்செயல்கள் அனைத்தும் பகவத்கீதை 17வது அத்தியாயம் 1 6 வரையுள்ள ஸ்லோகங்களில் மிகவும் அழகாக விவரிக்கப்பட்டிருக்கின்றன. பகவத்கீதை 2.45 மேலும் விளக்குகிறது. திரைகுண்ய விஷயா வேதா குண்யோ பவார்ஜுனா நிவர்வந்தோ நித்ய சத்வஸ்தோ நிர்யோக க்ஷேம ஆத்மவான். வேதங்கள் முக்கியமான இயற்கையின் முக்குணங்களை பற்றியே பேசுகின்றன. ஓ அர்ஜுனா, இக்குணங்களை கடந்தோழியனாகுக. இவை அனைத்தையும் விட உன்னத மாணவனாகுக. எல்லா விதமான இருமைகள் இருந்தும் நன்மை மற்றும் பாதுகாப்பிற்கான கவலைகளில் இருந்தும் விடுதலை பெற்று ஆத்மாவில் நிலை நிற்பாயாக. இவ்வுலகம் முழுவதும் அனைத்தும் பௌதிக அறிவும் இயற்கையின் முக்குணங்களிலுமே தான் இருக்கின்றன. இக்குணங்களை கடந்து உன்னத நிலையினை அடைவதற்கு ஒரு முழுமுதற் கடவுளின் உபதேசத்தினை பின்பற்றுதல் வேண்டும். இதன் மூலம் அவன் வாழ்க்கையில் நிறைவடைந்தவனாகுவான். இல்லையெனில் அவன் இயற்கை குணங்கள் என்னும் அடித்து செல்லப்படுபவன். இதன் மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தில் 7.5.30 பிரகலாத மகாராஜன் விளக்கப்படுகிறது. மதீர்ணா கிருஷ்ணே பரதஹ இஸ்வாதோவா மிதோ அபிபத்யேத கிரக பிரதானாம் அனாந்த கோபீர் விசாதாம் தமிஸ்ரம் புனக புனசர்வித சர்வனானாம். உலகியல் இன்பங்களில் பெரும் பற்றுடைய லோகாயுதவாதிகளும் தங்களது பௌதிக அனுபவங்களுக்கு மேலாக வேறொன்றும் அறியாதவர்களும் இயற்கையின் தன்னிச்சையால் சுமந்து செல்லப்படுகின்றனர். இவர்கள் உண்டதையே மீண்டும் உண்டும்
கட்டுக்கடங்காத புலன்களினால் கட்டுப்படுத்தப்படும் வாழ்கின்றனர். இவ்வாறு இவர்கள் நரக வாழ்வின் இருண்ட பகுதியில் போய் விழுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு ஸ்லோகம் பார்க்கலாம். எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. தத்ர நிர்பின்ன காத்ரனா சித்ரவாஜைஹி விப்ளவோ அபூத் துக்கிதானாம் சஹ கருணாத்மனாம் தத்ர நிர்பின்ன காத்ராணாம் வாஜைஹி சிலீமுகைஹி விப்ளவோ அபூத் துக்கிதானாம் சஹ கருணாத்மனாம் தத்ர நிர்பின்ன காத்ராணாம் சித்ரவாஜைஹி சிலீமுகைஹி விப்ளவோ அபூத் துக்கிதானாம் சஹ கருணாத்மனாம் மாதாஜி வாசி. மாதாஜி லலிதா கண்ணன் மாதாஜி இருக்காங்க. வேற யாருன்னா மாதாஜி வாசி சொல்லுங்க. அவங்க நிறைய நாள் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. என்ன சொன்னேன்? இருங்கோ, நீங்க உங்க வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதுவும் இல்ல இல்லைங்களா? பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இப்போ ஆக்சுவலி கீதா மாதாஜி உங்க வீட்டுல டிவி போயிட்டு இருந்ததா? ஐ வாஸ் ஏபிள் டு ஹியர். எல்லாருமே மியூட்ல தான் இருந்தாங்க. கொஞ்சம் அது ஒண்ணு மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸும் இருக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் வந்து மெல்லிய குரல்ல பின்னாடி ஓடிண்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எஸ், வாசிங்கோ லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத்ர நிர்பின்ன காத்ராணாம் சித்ரவாஜைஹ சிலீமுகைஹ விப்ளவோ புஹூகிதானாம் துஸ்ஸஹ கருணாத்மானாம். தத்ர அங்கே, நிர்பின்ன துளைக்கப்பட்டு, கர்த்ராணாம் அவர்களது உடல்கள், சித்ர வாஜை பல்வேறு வகையான தூவிகளுடன், சீலிமுகை அம்புகளினால், விப்ளவ அழித்தல், அபூத் செய்யப்பட்டது, தூகிதானம் மிகுந்த துக்கத்திற்கானவர்கள், தூஹு சக தாங்கவண்ணாத, கருணாத்மானம் மிகுந்த கருணையுடைய மனிதர்கள். மொழிபெயர்ப்பு. மன்னர் புரஞ்சனன் இவ்வாறு வேட்டையாடிய பொழுது அவரது கூர்மையான அம்புகளினால் துளைக்கப்பட்டு அக்காட்டிலுள்ள விலங்குகள் மாண்டன. மன்னர் தம் மனம் போன போக்கில் விலங்குகளை கொன்று குவிப்பதை கண்ட கருணையுடைய பலர் துக்கத்தில் ஆழ்ந்தனர். இது போன்ற அன்புடையோர் விலங்குகள் கொல்லப்படுவதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். பொருளுரை. அசுரத்தன்மை கொண்டோர் விலங்குகளை கொல்வதில் ஈடுபடும் பொழுது இக்கோவில்களில் கொலையினால் தேவர்களும் பகவானின் பக்தர்களும் மிகுந்த துன்பமுறுகின்றனர். அசுரத்தன்மை வாய்ந்த இன்றைய சமுதாயம் பல்வேறு வகையான இறைச்சி கூடங்களை உலகம் முழுவதும் நடத்தி வருகிறது. துஷ்ட சுவாமிகளும் யோகிகளும் மூட மனிதர்களை ஊக்குவிட்டு விலங்குகளை கொன்று புசிக்கச் செய்கின்றனர். அதே சமயம் தியானமும் யோகமும் செய்து விடுகின்றனர். ஆதலினால் கருணை உடையவர்களாக விளங்கும் பகவானின் பக்தர்கள் இதனை கண்டு மிகவும் துன்புறுகின்றனர். நாம் ஏற்கனவே விளக்கியிருக்கின்றபடி வேட்டையாடும் முறை கூட வித்தியாசமான வழியில்
மேற்கொள்ளப்படுகின்றது. பெண் வேட்டை, பல்வேறு வகையான மது வகைகளை அருந்துதல், போதைக்கு அடிமையாதல், விலங்குகளை கொல்லுதல், பாலுறவினை அனுபவித்தல் போன்றவையே தற்கால மனித சமுதாயத்தில் அடிப்படையாக விளங்குகின்றன. உலகம் முழுவதும் நிலவும் இச்சூழ்நிலையை கண்டு வைணவர்கள் பேடுத்து மனம் வருது மாதாஜி பேடுத்து இல்ல ஸ்கிரீன்ல வரல. வருது வருது, நான் எதுவுமே சேஞ்சே பண்ணல. மனம் வருந்துகின்றனர். இல்ல என்னோட மாதாஜி வரல. ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. வரல மாதாஜி. வரல மாதாஜி. இப்ப வந்துச்சு. இப்ப நான் அத இது பண்ணிருக்கேன். ஆகையினாலே அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதில் மிகவும் தீவிரமாக இருக்கின்றனர். காடுகளிலும் இறைச்சி கொட்டில்களிலும் ஏராளமான விலங்குகள் கொல்லப்படுவதும், கேளிக்கை கூடங்கள் மற்றும் இரவு விடுதிகளில் பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்படுவதும் கண்டு பக்தர்கள் மிகுந்த துக்கமுறுகின்றனர். வேள்விகளில் பலியிடப்படும் மிருகங்களின் மீது கொண்ட கருணையினாலேயே மாமுனிவர் நாரதர் மன்னர் பிராச்சீன பர்ஹிஷத்திற்கு தமது உபதேசத்தினை உரைக்கத் தொடங்கினார். தமது உபதேசத்தில் நாரத முனிவர் தம்மை போன்ற பக்தர்கள் இப்போ மாத்திருக்கேன், உங்களுக்கு அது தெரியறதா? மனித சமுதாயத்தில் கரெக்ட் இல்லையா? மனித சமுதாயத்தில் நடைபெறும் இது போன்ற கருணையற்ற கொலையினை கண்டு மனம் வருந்துவதாக விளக்குகிறார். இச்செயலை கண்டு தெய்வீக அடியவர்கள் மட்டும் மனம் வருந்தினர் என்பது அல்ல, கடவுளே மனம் வருந்தினார். அதனால் தான் அவர் புத்த பகவானாக பூமியில் பிறந்தார். ஜெயதேவ கோஸ்வாமி பாடுகிறார், ஸ்தய ஹிருதய தர்சித பசூகாதம் என்ற விலங்குகள் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்துவதற்காகவே புத்த பகவான் கருணையுடன் தோன்றினார். சில மூடர்கள் விலங்கிற்கு ஆன்மா கிடையாது, அது உணர்ச்சியற்ற கல்லை போன்றது என்று தம் கொள்கையினை முன்வைக்கின்றனர். இவ்வாறு அவர்கள் விலங்குகளை கொல்வது பாவம் அல்ல என்று தங்கள் பகுத்தறிவை காட்டுகின்றனர். உண்மையில் விலங்குகள் உணர்ச்சியற்ற கற்கள் அல்ல, அவற்றை கொல்லும் மனிதர்களின் இதயங்களே கல்லாக இருக்கின்றன. இதனை தொடர்ந்து எந்த விதமான காரணமாக அல்லது தத்துவமோ அவர்களுக்கு பொருந்தாது. அவர்கள் இறைச்சி கொட்டில்களை பேணுவதையும் காடுகளில் விலங்குகளை கொல்வதையும் தொடர்ந்து செய்து விடுகின்றனர். இதன் முடிவு என்னவென்றால், நாரத முனிவர் போன்ற மகான்கள் உபதேசங்களை சிந்தை செய்யாதவர்கள் நஷ்ட பிரக்ய என்றும் வகையினால் வீழ்த்து நரகத்திற்கு செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததா சேவா பதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூபேஷ கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்தா சுவாமினி தினாமினி. நமஸ்தே சாரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. So reading from Bhagavatam 4th canto 26th chapter
8th ஸ்லோகா. அன்யதா கர்ம குர்வானு மானாரூடோ நிவர்த்தியதே குணப்பிரவாக பதிதோ நஷ்ட பிரஜ்ஞோ விரஜதி அத்தஹ. அதாவது இப்போ நாரத மகரிஷி வந்து பிராச்சீனபுரத்துக்கு வந்து எடுத்துரைச்சிருக்கார். இங்க புரஞ்சனன் என்ன செயல் செய்து கொண்டிருக்கின்றான் என்பதை வந்து எடுத்துரைச்சிருக்கார். இதற்கு மாறாக வீண் ஆணவத்தின் காரணமாக அகங்காரம் மனம் போன போக்கில் செயல்படுபவன் கீழே விழுந்து விடுகின்றான் இல்லையா. அதாவது இந்த 3 குணங்கள் அவன் வந்து ஆட்கொள்ளப்படுகின்றான். ஸோ மனம் வந்து ஏதோ ஒரு குணாதிசயத்துக்கு வந்து ஐக்கப்பட்டிருக்கும் நம்முடைய முந்தைய கர்ம பலன்கள் மற்றும் வந்து செயல்களுடைய விளைவுகளால. அதனால வந்து நாம வந்து அதாவது நம்ம உணர்வுகள் எந்த உணர்வை கொண்டு அந்த உடலை நீத்திருப்போமோ அந்த உணர்வோட தான் நாம வந்து ஒரு குணாதிசயத்தோடு நம்ம செயல்பட்டு இருப்போம் இந்த 3 குணங்கள்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து மனசு இயங்கும் பொழுது புத்தியும் வந்து மனதிற்கு அடிமையாக்கி விடுகிறது. மேலும் புலன்களையுமே வந்து அவ்வாறே இந்த மனசு செயல்படுத்தி விடுகிறது. ஸோ ஜட இயற்கையின் விதிமுறைகளில் ஈடுபாடுடையவனாகிறான். இவ்வழியில் ஓர் உயிர் தனது உண்மையான ஞானத்தை இழப்பதோடு இல்லையா, உண்மையான ஞானம் அதாவது ஒரு புறம் வந்து புத்தி வந்து நல்லது சொன்னா கூட இந்த மனசு வந்து கேட்காது இல்லையா. ஏன்னா மனசு இந்த 3 குணங்களால் ஆட்கொள்ளப்படுவது. இந்த 3 குணங்களுக்கு இடையிலே வந்து போட்டி இருக்கும். எந்த குணாதிசயத்துல வந்து எந்த குணாதிசயம் மேலோங்குகிறதோ அப்படிப்பட்ட குணாதிசயத்தை கொண்டு அந்த மனது என்ன பண்ணும், புத்தியை உபயோகப்படுத்தி தன்னுடைய புலன்களை உபயோகப்படுத்தி செயல்படுத்தி விடும். இதுதான் வந்து ஒர்க்கிங் அதாவது ப்ரொசீஜர். ஸோ அப்போ ஓர் உயிர் தனது உண்மையான ஞானத்தை இழக்கும் எப்பொழுது இந்த 3 குணங்களோட நாம வந்து செயல்படும் போது காம்படிஷன்ல பிறப்பு இறப்பு சுழற்சியில தான் நம்ம வந்துட்டு இருப்போம். எது வரைக்குமே நாம் இந்த 3 குணங்கள்ல செயல்படுறோமோ அது வரைக்குமே நாம மீண்டும் வந்து கட்டுண்ட ஒரு உடலை ஏற்பதற்கு நம்மள நாம தயார்படுத்தின்னு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இவ்வாறு அவன் மலத்தில் உள்ள புழுவாதால் அல்லது பிரம்மலோகத்தில் உயர்நிலை பெறுதல் என்று மேலும் கீழுமாய் போய் வந்து கொண்டிருக்கின்றான். அதாவது இந்த 7 லோகங்கள் இல்லையா, நம்ம அதாவது புவியிலிருந்து மேல இதுக்குள்ள வந்து அவன் வந்து போயிட்டு வந்துட்டே தான் இருக்கான். ஸோ இச்லோகத்தில் பல முக்கியமான சொற்கள் உள்ளன. இவற்றுள் அந்யதா என்பது அதாவது இல்லை என்றால் என்று பொருள். அப்படின்னா அப்படி இல்லை என்றால் இது வேதங்களில் ஒழுங்குமுறை விதிகளை பற்றி கவலைப்படாதவனை பற்றி குறிக்கிறது. ஸோ ஒருத்தர் வந்து வேத சாஸ்திரங்களை வந்து பின்பற்றும் பொழுது அவர் அனைத்துமே கடமையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனா அதையே வந்து வேத சாஸ்திரங்களை பற்றி வருத்தப்படாமல் தான் மனம் போன போக்கில் செயல்படுபவர்கள் வந்து அதாவது மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பந்தத்துல அவங்க வந்து சிக்கிக் கொள்கிறார்கள். வேதங்களில் உள்ள நியதிகள் சாஸ்திர விதிகள் என்று சொல்லப்படுகிறது. சாஸ்திர விதிகள் அல்லது வேத நீதிகளை ஏற்றுக்கொள்ளாமல் மனம் போன போக்கில் செயல்படுபவன் அல்லது ஆணவமுடையவன் இக வாழ்க்கையில் நிறைவு அடையாது. அதாவது இங்க வாழும் பொழுதே அவனுக்கு நன்மை கிடையாது என்றாலும் ஃபியூச்சர் வாழ்க்கையிலுமே எதுவுமே கிடைக்காது இல்லையா. ஸோ மேலும் அடையாதோடு பௌதிக நிலையிலிருந்து மகிழ்ச்சியோ அல்லது விடுதலையோ கூட அடைவது கிடையாது. அவனுக்கு இங்க இருக்கும் பொழுது சந்தோஷமும் இருக்காது, பிற்காலத்துல வந்து அவனுக்கு வந்து மோட்சத்திற்கான மார்க்கமும் கிடையாது. அப்படின்னா அவன் மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய நிலைக்கு வந்து தள்ளப்படுகிறான். சாஸ்திர விதிதம் உத்ருஷ்ய வர்த்ததே காமகாரத நசசித்திம் அவாப்னோதி நாசுகம் நா பராம் கதி. நாசுகம் சுகமும் கிடையாது, நா பராம் கதி அந்த பரமகதியும் கிடையாது, சித்திம் அவாப்னோதி சித்திகளை வந்து அடைவதும் கிடையாதவன் இல்லையா. தன்னிச்சையாக செயல்படுபவன் வந்து எந்த ஒரு பக்குவ நிலையுமே அவனால அடைய முடியாது. இது வந்து 16.23 ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மனம் போன போக்கில் செயல்படுபவர்கள் அவருடைய செயல்களுடைய விளைவுகளை மட்டும்தான் அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா. இப்ப சாஸ்திரங்களின் விதிமுறைகளை வேண்டுமென்றே மீறுபவன் இயற்கையின் முக்குணங்களால் இல்லையா ஆட்கொள்ளப்பட்டு எஸ்பெஷலி ரஜோ மற்றும் தாம்சிக் குணங்கள் ஆட்கொள்ளப்பட்டு மேலும் மேலும் வந்து அதிலேயே வந்து ஆழ்ந்து செல்கின்றான். ஆகையினால் மனித சமுதாயமானது பகவத்கீதையில் சுருக்கமாக ஸ்கிரீன் தெரியறதா இப்போ கூறப்பட்டிருக்கும் வேத விதிகள் சார்ந்த வாழ்க்கையினை பின்பற்றுதல் வேண்டும். ஆனால் நாம் எப்பவுமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவத்கீதையில என்னெல்லாம் நமக்கு கோட்பாடுகளாக சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து பரிபாலிப்பதற்கான அந்த செயல்ல நாம ஈடுபடணும். இல்லையே நாம மீண்டும் வந்து 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள்ல முதல்ல இருந்து நாம வந்து தொடங்க வேண்டி இருக்கும். ஸோ மேலும்
பௌதிக வாழ்க்கை தொடரும். இல்லையேல், அதாவது ஒரு ஆத்மா 84 லட்சம் உயிர் இனங்களை கடந்து செல்கிறது என்பதை மூடர்கள் அறிவது. பரிணாம வளர்ச்சி படிப்படியான முறைகளால் இல்லையா, அதாவது நீர்வாழ் பிராணிகள், அதுக்கு அடுத்து மரஞ்செடி கொடிகள், ஒரு புழு பூச்சி, அடுத்து பறவைகள், விலங்குகள், அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் என்று நாம மறந்து விடுகின்றோம். ஒருவன் மனித தோற்றமுடைய வாழ்க்கைக்கு வருகின்றான் எப்போ அவன் வேத நியதிகளை பின்பற்றும் பொழுது இல்லையா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆதி காலம் தொட்டே ஒரு உயிர் தனது அசுர மனப்பான்மையினால், அதாவது முழுமுதற் கடவுளுக்கு எதிரான கிளர்ச்சி, வேதத்தினால் ஜட இயற்கையின் முக்குணங்களில் துன்புறுகிறது என்று கூறுகிறார். 100%. எப்போ நாம் இறைவனை மறந்து நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய மனதிற்கேற்றவாறு நம்ம செயல்படுகின்றோமோ அப்ப நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே நமக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். அதனால மீண்டும் ஒரு கட்டுண்ட வாழ்க்கை ஏற்பதற்காக நாம தயார்படுத்திட்டு இருப்போம். அங்கு இறைவன் என்பது கிடையாது இல்லையா. 15 மமை வாம்சோ ஜீவ லோகே ஜீவபூத சனாதனஹ மனஹ ஷஷ்டானிந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. அதாவது பந்தப்பட்ட உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் எனது அச்சமுடைய நித்திய பாகங்களே ஆவர். அம்சமுடைய நித்திய பாகங்கள், பகவானுடைய அம்சத்தை கொண்டுதான் நாம, அதாவது ஆத்ம நிலையில நாம் எல்லாருமே இறையினுடைய அம்சத்தை கொண்டு நித்தியத்தன்மையில தான் இருக்கோம். கட்டுண்ட வாழ்க்கையினால் அவர்கள் மனது உட்பட 6 புலன்களுடன் மிகவும் போராடுகின்றனர். அதாவது ஞானேந்திரியங்கள் 5 மற்றும் மனசு, இதனால போராடுகின்றனர். ஒவ்வொரு உயிரும் இறைவனின் பாகங்களே ஆவர். நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள் தான். வாழ்வின் இம்மும்முனை துன்பங்களில் ஓர் உயிர் ஆட்கொள்ளப்பட வேண்டிய நியதி இல்லை. அதாவது மும்முனை துயரங்கள் என்பது ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம் மற்றும் ஆதி தெய்வீகம் இல்லையா. மனசுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்துல ஒத்துழைப்பின் இல்லை என்றால் அது ஆத்தியாத்மிகம். அடுத்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவன்களோட இல்லையா, நம்மளுடைய ரிலேஷன்ஸ், இந்த மாதிரியான இது ஆதி பௌத்திகம். அடுத்து ஆதி தெய்வீகம் என்பது இயற்கை சீற்றங்கள் இல்லையா, இதெல்லாம் நாம பார்க்கிறோம். மேலும் அதாவது இப்பயங்கரமான நிலையிலிருந்து அவனை காப்பதற்காகவே பகவான் அவரது அவதாரமான வியாசதேவரிடம் எல்லா வேதங்களையுமே அருளச் செய்தார். ஒரு காலகட்டத்துல வேதங்கள் இயற்றப்படவில்லை. வெறுமனே இப்போ இந்த கலியுகத்திற்கு பிறக்கிறதுக்கு முன்னாடிதான் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் வேத சாஸ்திரங்களே இயற்றப்பட்டது. அதுக்கு முன்னாடி எல்லாமே நினைவுகள்ல இருந்துன்றது. நம்ம எல்லாமே இந்த கலியுகத்தினுடைய குவாலிட்டிஸ் இல்லையா, மந்தமான புத்தி இல்லையா, நமக்கு மறதியும் உண்டு, இப்படி எல்லாமே இருக்கிறதுனால நம்மளால ஒரு வாட்டி சொன்னா இல்ல, இப்ப எத்தனை இடங்கள்ல பகவானுடைய புகழாரங்கள் வருது இல்லையா, எத்தனை இடங்கள்ல நாம் அவருக்கு தொண்டு புரியணும்னு வருது. ஏன் மீண்டும் மீண்டும் இது சொல்லப்படுகிறது என்று எப்பயாவது நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோமா? அவ்வாறு மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்கப்பட்ட பிறகும் நம்ம மனசுல இயற்கையிலே இறைவனை சார்ந்து நமக்கு அன்பு என்பது கிடையாது. அது பிறப்பது என்பது மிக மிக அரிது. எப்பயோ ஒரு சமயத்துலதான் நம்ம அதாவது நம்மளே மீறி இறைவனிடத்துல அன்பு செலுத்த முடியாது. எப்பவுமே இறைவனை அவ்வாறு செலுத்தக்கூடிய பக்குவம் நமக்கு இவ்வளவு தூரம் எடுத்துரைச்ச பிறகு கூட நமக்கு வரவில்லை இல்லையா. இன்னும் நாம கருணையற்ற மனசோட தான் உட்கார்ந்துருக்கோம் இல்லையா. எவ்வளவு நம்ம கல்லா இருக்குமோ அவ்வளவுமே உணர்தல் கண்டிப்பா இருக்காது. சோ உணர்வதற்கான பிரயத்னத்தை நாம கண்டிப்பா மேற்கொள்ளணும். கிருஷ்ணா புலி ஸ்ரே ஜீவ ஹனாதி பகிர்முக அதஹேவ மாயாதாரே தேய சம்சார துக்க. அப்படின்னா இதன் பொருள் என்னன்னா, கிருஷ்ணரை நாம மறந்து விட்டோம் என்றால் ஆதி காலம் தொட்டு ஒரு உயிர் உலகில் பிறப்பெடுக்கிறது. நாம் எப்ப இந்த இடத்துல பிறப்பெடுக்கிறோம்னா when we forget him. நம்மளை படைத்த இறைவனை நாம மறக்கும் நிலை ஏற்படும் பொழுது, அத்தகைய செயலில் ஈடுபடும் பொழுது நாம இந்த புவியில பிறப்பெடுக்கிறோம். ஆகையினால் கிருஷ்ணரின் மாயா சக்தியானது உலக வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்களை அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில 20வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகம். ஓகே, அதாவது நாம் எல்லாருமே இங்க துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கான மூல காரணம் என்ன? இந்த மாய சக்தி தான். மேலும் நம்முடைய கர்ம பலன்களும் கூட. ஓகே, இங்க துக்காலயம் அசாஸ்வதம் தான். அதனால இங்க நம்ம என்னதான் இந்த இடத்துல வைபவங்களாக நமக்கு தோன்றினாலும் நம்ம இங்க வாழக்கூடிய வாழ்க்கை தற்காலிகமானது, மாயைக்கு உட்பட்டது. அதனால சுலபமா ஒருத்தரை நாம் என்ன பண்ணோம், தவறுதலா புரிஞ்சிக்க முயற்சிடுவோம். ஸோ இதெல்லாமே உண்டு.
மாயா முக்த ஜீவரே நாஹதி கிருஷ்ண ஞான ஜீவேர கிருபயா கைலா கிருஷ்ணா வேத புராணஹ. அதாவது புறச்சக்தியினால் ஒரு உயிர் கவரப்படும் பொழுது, அதாவது இந்த பௌதீக செயல்களால் ஈர்க்கப்படும் பொழுது அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வை சுதந்திரமாக மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள முடியாது. 100% இறைவனையே மறக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவான். இது போன்ற சூழ்நிலையில் பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார், அவன் மீது பரிவு கொண்டு அன்புடன் அவனுக்கு 4 வேதங்கள் இல்லையா, 4 வேதாஸ், 18 புராணங்கள், இது எல்லாமே வந்து கொடுக்கிறார். இலக்கியங்கிற அருளி இருக்கார். சைத்தன்யா சரிதாமிரதத்துல 20வது அத்தியாயத்துல 122வது ஸ்லோகம். ஆகையினால் ஒவ்வொரு மனிதனும் வேத உபதேசங்களை பயன்பெறுதல் வேண்டும். சோ வேதங்களை நாம அதாவது உபயோகப்படுத்துவதனால இறைவனை புரிந்து கொள்ளக்கூடிய மார்க்கத்தை நமக்கு அந்த வழி வந்து இறைவன் காட்டுகிறார். அது அப்படியே நாம வந்து குடிச்சிட்டு நாம we have to climb. பக்தி லதா பீஜா அது இல்லையா, அது அப்படியே முடிச்சுட்டு மேல நம்ம கிளம்பணும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல தவறி விழக்கூடிய மார்க்கத்தை மட்டும்தான் நாம ஏற்படுத்திண்டே இருக்கணும். ஓகே. மேலும் இல்லையேல் ஒருவன் தனது தன்னிச்சை செயலால் கட்டப்பட்டு வழி காட்டுவதற்கு ஏதுமின்றி இருப்பான் இல்லையா, அவனுக்கு எந்த வழியுமே தெரியாது. ஸோ ஒருவர் முழுவதுமே பௌதீக செயல்களில் ஈடுபட்டு இருந்தா அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து கட்டுண்ட நிலையில இருக்கும். வழி தெரியாத சூழ்நிலை, குழப்பம், கலக்கம், இது எல்லாமே வரும். இறுதியில வந்து அவர்கள் தவறிழைப்பார்கள், கோபம் வரும். அவர்களுக்கு வந்து அவங்க என்ன நினைச்சாங்களோ அவங்க அடைய முடியாதனால கோபம் வரும். அதனால நிறைய தவறுகளை இழைத்து என்ன பண்ணுவாங்க, அழிவு பாதையை வந்து தேடிக்கொள்வார்கள். ஸோ ஏன் நம்ம வந்து இறைவனை எண்ணி நாம செயல்பட்டா நமக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது இல்லையா. எவ்ரிதிங் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் இல்லையா. இச்லோகத்தில் மானாரூட என்னும் சொல்லும் குறிப்பிடத்தக்கது. ஓகே, அந்த மேல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்துல வந்து மானாரூட ஸோ என்னன்றதை வந்து பார்ப்போம். பெரிய தத்துவ ஞானியாவது மற்றும் விஞ்ஞானியாவது என்னும் தவறான எண்ணத்தினால் உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் மனம் என்னும் நிலையிலே செயல்படுகின்றனர். இங்க மனம் என்பது ஆத்மாவுடைய ரிஃப்ளெக்ஷன் அந்த இடத்துல இல்லையா. ஸோ மனசு வந்து இந்த உலகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த 3 குணங்கள்ல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சங்கடமான செயல்களுக்குமே நம்ம செய்ய வேண்டிய இதுக்கு தள்ளப்படுகின்றோம். ஏனெனில் இவர்கள் பகவான் உலகில் முதல் உயிரான பிரம்மதேவனுக்கு அளித்திருக்கும் உபதேசங்களை சிந்தனை செய்வது கிடையாது. இறைவன் வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறைகளை நாம கண்டிப்பா பின்பற்ற வேண்டும். பாகவதம் சொல்றது ஹராவ் அபக்தஷ்ய குதோ மகத் குணா மனோரதே நாசதி தாவதோ வகி. அதாவது பக்தன் அல்லாத ஒருவனிடம் பக்தஷ அப்படின்னா பக்தஷன்னா பக்தன், பக்தஷன்னா பக்தனற்றவன் இல்லையா. குதோ ஹராவ் குதோ மகத் குணா இல்லையா, அவனிடத்துல வந்து அதாவது நற்குணங்கள் என்பது இருப்பது கிடையாது. ஏனெனில் அவன் என்ன மனோரதே நாசதி, அதாவது மனம் போன போக்குல வந்து அவன் வந்து தன்னுடைய செயல்களை வந்து எடுத்து செல்வான். தாவதோ பகி இல்லையா, அவன் மனோரீதியான ரீதியின் மீதே செயல்படுகின்றான். அவ்வாறு செயல்படுபவன் தனது அறிவின் தரத்தினை காலங்கள் தோறும் மாற்றிக்கொள்ள வேண்டியதாகிறது இல்லையா. அறிவின் தரத்தை வந்து அவன் அப்கிரேடேஷன் பண்ணிட்டே தான் இருக்கணும். இதன் விளைவாக ஒரு தத்துவ ஞானியின் கூட்டினை மற்றொரு தத்துவ ஞானி மறுப்பதையும், நம்ம சயின்ஸ் எல்லாம் அப்படித்தானே, ஒருத்தர் வந்து ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த கண்டுபிடிப்புல வந்து அதுக்கு ஒரு கவுண்டராக்ட் பண்ற மாதிரி இன்னொரு கண்டுபிடிப்பு வரும் இல்லையா. ஸோ முதல்ல எலக்ட்ரிசிட்டி வந்து கண்டுபிடிச்ச போது அது கிரஹாம் பெல் இல்லையா, அதன் பிறகு வந்து ஒவ்வொன்னாவே வந்து வெளியே வந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த இம்பல்சஸ் டிரான்ஸ்மிஷன் கோட் அப்படின்றது வந்து டெலிபோனிக் கோட்ஸ், அதுவுமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஃபீல்ட்ல வந்தாலுமே இதை காட்டிலும் அது பெஸ்ட், அதை காட்டிலும் அது பெஸ்ட் அப்படிங்கிற அந்த நிலையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா. அங்கே வந்து ஒருவருடைய கருத்து இன்னொருத்தருக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து சில இடங்கள்ல வந்து ஒத்து வரவே வராது இல்லையா. விஞ்ஞானி எதிர்ப்பதையும் மற்றொரு விஞ்ஞானி எதிர்ப்பார். இவை அனைத்தும் ஏன் ஏற்படுகின்ற என்றால் அவர்கள் தெளிவுடைய அறிவின்றி மனத்தளத்தால் செயல்படுவதினாலே தான். அதாவது அவங்க அந்த மனதளத்திலிருந்து செயல்படுவதாலதான் இந்த சூழ்நிலை. அவங்க அதே வந்து புத்தி தளத்துல செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கலி மனசு வந்து பக்குவம் அடையும். ஸோ வெறுமனே மனதளத்துல செயல்படும் பொழுது அங்க புத்தியும் சரியா வேலை செய்யாது,
அதுக்கேற்றவாறு புலன்களும் அந்த என்ன வழி நடத்துதலோ அதை தான் செயல்படுத்தும். ஓகே, ஸோ புத்தி வந்து எப்பொழுதுமே டாமினண்டா இருக்கும், எதை காட்டிலும், மனதை காட்டிலும். அப்பதான் அந்த இது வந்து புரிஞ்சுக்க முடியும். மேலும் ஆயினும் வேத உபதேசங்களில் அதன் கூற்றுக்கள் சில நேரங்களில் முரண்பாடாக தோன்றிய போதிலும் கூட தெளிவடைய அறிவு என்பது ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிறது. தெளிவுடைய அறிவு இல்லையா? அதாவது சில இடங்கள்ல கான்ட்ரவர்ஷியல் நம்ம எடுத்துக்கலாம். பகவானுடைய செயல்படும் தன்மை இல்லையா? ஹி கேன் வாக் அண்ட் ஹி கேனாட் வாக். அவர் நடப்பார், நடக்கவும் மாட்டார். அவர் ஸ்வீகரிப்பார், சீகரிக்கவும் மாட்டார் அப்படிங்கிறது எல்லாமே இல்லையா? அவர் உள்ளே இருக்கார், வெளியில் ரொம்ப தூரத்திலுமே இருக்கார், மிக அருகில் இருக்கார், வெகு தொலைவில். இதெல்லாமே கான்ட்ரடிக்டரியான விஷயங்கள். சில சமயத்துல நமக்கு அது விளங்காது. ஆனா நம்ம பகவத்கீதை இந்த மாதிரி இதெல்லாமே வந்து படிச்சுட்டே வரும்பொழுது இந்த பேஸ் லெவல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுனாக்கா இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது ஈஷாவாசிய பிரின்சிபல் இதெல்லாம் எடுத்துரைக்கும் பொழுது நம்மளால வந்து சுலபமா புரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ ஆனால் எடுத்த உடனே ஈஷாவாசிய பிரின்சிபல் சொன்னா அவங்களுக்கு கண்டிப்பா எதுவுமே புரியாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பரதநாட்டிய கலைஞர் இருக்காரு. அந்த பரதநாட்டிய கலைஞர் வந்து நடனம் ஆடுகிறார் என்றால் அது இன்னொரு பரதநாட்டிய கலைஞரால தான் அவருடைய பாவங்களையும் அவருடைய சைகைகளையுமே புரிந்து கொள்ள முடியும். ஒரு சாதாரண மனிதன் வந்து அந்த நாட்டியத்தை வந்து ரசித்து கொண்டிருந்தால் அந்த பெண் நல்லா ஆடினா அப்படின்னு மட்டும்தான் அவனால சொல்ல முடியுமே தவிர அந்த நடனத்துல அவர்கள் காட்டிய நயனங்கள் எதுவுமே நமக்கு புரியாது இல்லையா? ஸோ ஸ்டோரி டெல்லிங் ஆல்சோ இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் நடனத்திலையுமே வந்து சொல்ல முடியும். ஆனா அந்த நடனத்துல இருக்கக்கூடியவங்களால அதை நன்னா புரிஞ்சுக்க முடியும். அது போலதான். ஸோ மேல டாப் லெவல் போகும்பொழுது இந்த பேஸ் லெவல் நமக்கு கண்டிப்பா புரியாது. அதனாலதான் பேஸ் லெவல்ல நல்லா பயிற்சி பண்ணும் பொழுதுதான் டாப் மேனேஜ்மெண்ட்டே நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அவற்றை ஒருவன் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவன் உலகியல் நிலைகளிலிருந்து கட்டுப்பட்டவன். அதுதான் இல்லையா? இப்போ ஒரு இசை கலைஞர், நடன கலைஞர் இவங்களெல்லாம் எடுத்துட்டா கூட அவங்களுடைய உத்தமமான நிலை ஹையர் லெவல்ல இருந்து அவங்க ஏதாவது செயல்பட்டுனா அது நமக்கு எதுவுமே புரியாது. அவங்க நம்ம லெவல் சாதாரண லெவலுக்கு வந்து நம்மள சொன்னாக்கா அப்பதான் நமக்கு புரியும். ஸோ தேர் லெவல் இஸ் டிஃபரெண்ட், நம்ம லெவல் வேறுபட்டது. இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். உலகாயுத நிலைகள் இச்லோகத்தில் குணப்பிரவாக என்று சொல்லப்படும். இதன் பொருள் ஜட இயற்கையின் முக்குணங்களில் பிரவாகமாகும், அதாவது செயல்படும் தன்மையாகும். ஆகையினால்தான் ஸ்ரீ பக்தி வினோத தாகுரார் சொல்றார், விசேஷ மாயாரவச்சேயாச்சப்பேஷே காச்ச ஹாபுடுபாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஏன் இங்கே துன்புறுகிறாய்? இந்த ஜீவன் ஏன் இந்த இடத்துல துன்புறணும்? நீ ஏன் சில நேரங்களில் ஜட இருக்கிற அலைகளில் மூழ்குவதும் சில நேரங்களில் கரைக்கு வருவதுமா? அப்படின்னா நம்ம இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினைக்கிறக்கூடிய அந்த ஸ்டைல் இல்லையா? ஸோ இரு படகுகள்ல நாம எப்பொழுதுமே பிரயாணிக்க முடியாது. சில சமயத்துல ஆன்மீகத்துல நம்ம மேலோங்கி இருப்போம், சில சமயத்துல பௌதீகத்துல மேலோங்கி இருப்போம் இல்லையா? எப்போ பௌதீகத்துல வந்து நம்ம அந்த செயல்கள் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு பலன் கருதி ஆற்றுகின்றோமோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பந்தப்படுது. ஓகே, அதே வந்து இறைவனை தொண்டென்று ஆற்றும் போடும்போது அது இறை தொண்டாக்கி விடுகிறது. ஓகே, ஸோ பிறகு உனது துன்பங்கள் அனைத்திலும் நீ விடுதலை பெறுவாய். அதனால கிருஷ்ணரின் அடியவனாக மாற வேண்டும். நாம பகவானு திருத்தொண்டனாக மாறும்பொழுது இந்த இடத்துல வந்து பெரியதாக அடைய வேண்டிய பொருள் எதுவுமே கிடையாது. அத இறைவனுடைய கருணை பெறுவதை காட்டிலும் எதுவுமே கிடையாது. மேலும் ஒருவன் பின்னர் அவன் ஜட இயற்கையின் குணங்களில் இருந்து விடுதலை செய்ய பெறுவதோடு கீழே விழுவதும் இல்லை, அவன் அறிவு இழப்பதும் கிடையாது. நஷ்ட பிரக்ஞா, பிரக்ஞா என்னும் வார்த்தைக்கு நிறைவான அறிவு என்று பொருள். பிரக்ஞா மீன்ஸ் வந்து இன்டெலிஜென்ஸ். ஓகே, நஷ்ட பிரக்ஞா மீன்ஸ் அந்த he has lost the intelligence. ஓகே, நிறைவான அறிவு இல்லாதவன் என்று பொருளாகும். நிறைவான அறிவு ஒருவிடம் இல்லை என்றால் இல்லையா, அதாவது எப்படிப்பட்ட அறிவு வேணும்? ஞானதளத்தில் இருக்கக்கூடிய அறிவு வேணும். அப்படிப்பட்ட அறிவு ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா அவனிடம் என்ன இருக்கும்? கற்பனை யூகங்கள் மட்டும்தான். இப்படி இருக்கலாம், ஸ்பெகுலேஷன், இப்படி போயிருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம், அப்படி எல்லாமே வந்து அவங்க நினைக்க ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணா சாரி. மேலும் சாத்திரங்களில் விதிகளை மீறுவதன் மூலம் ஒருவன் இதயத்தில் சுத்தமானவனாக முடியாது. ஜஸ்ட் பிகாஸ் நம்ம வந்து சாஸ்திர விதிகளை மட்டுமே நம்ம சாஸ்திரங்கள் விதிகளை மீறுவதன் மூலம் அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பிளைட் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா நம்ம வந்து தவறுகள் செய்கின்றோம், பாவங்களை வந்து பாவ செயல்களில் வந்து மூழ்குகின்றோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து எப்பவுமே தூய்மையாக இருக்க முடியாது. ஓகே,
எண்ணம், அதாவது வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம் இல்லையா. அப்போ 3 ஒன்று உடல், இன்னொன்னு வந்து மனசு, இன்னொன்னு வந்து வார்த்தைகள். இந்த 3லயுமே நம்ம வந்து தூய்மையை வெளிப்படுத்தணும். நம்ம பேசக்கூடிய வார்த்தையில வந்து தூய்மை இருக்கணும், நம்ம உடல் தூய்மை இருக்கணும் இல்லையா. அடுத்து உள்ள தூய்மையும் இருக்கணும். மன தூய்மை இல்லைன்னா நம்ம எதுவுமே பர்ஃபெக்டா பண்ண முடியாது. இச்செயல்கள் அனைத்தும் பகவத்கீதை 17வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது இல்லையா. சத்துவகுணத்திலிருந்து செய்யக்கூடிய யக்ஞம் எது, சத்துவகுணத்துல செய்யக்கூடிய தவம் எது, சத்துவகுணத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தானம். யக்ஞம், தானம், தவம், இது 3 பத்தி ரொம்ப அழகா 17 ஸ்ரத்தாத்ரை விபாக யோகத்துல சொல்லப்படுது இல்லையா. அது மாதிரி யக்ஞம், தானம், தவம் என்பது அட்லீஸ்ட் மினிமம் எக்ஸ்பெக்டட் என்னது, சத்துவம். சுத்த சத்துவ கொடுத்தா அது ஹையஸ்ட். ஆனா மினிமம் வந்து நாம சத்துவ நிலையிலிருந்து வழங்கணும். தைகுண்யா விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்வந்தோ நித்திய சத்வஸ்தோ நிர்யோக சேம ஆத்மவான். அதாவது வேதங்கள் முக்கியமான இயற்கையின் முக்குணங்களை பற்றியே சொல்றது. இக்குணங்களை கடந்தோனாக அப்படின்னா நீ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆக வேண்டும். நாம் எல்லாரும் கூட அத்தகைய நிலைக்கு செல்ல வேண்டும். சோ ஈவன் சத்துவம் கூட நம்மள வந்து கட்டுண்ட நிலையில தான் நிறுத்தும். ஏன்னா நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கும், சந்தோஷம் சுகிக்கணும் என்ற அந்த எதிர்பார்ப்பு ஏற்படும் பொழுது நாம மீண்டும் வந்து கட்டுண்ட நிலையை அடைகின்றோம். அதனால கட்டுண்ட நிலையிலிருந்து நாம வந்து வெளிப்படணும்னா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படக்கூடிய அத்தகைய பக்குவத்தை நாம பெறணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இவ அனைத்தும் விட உன்னத மாணவனாகுக. எவ்வித எல்லா விதமான இருமைகள், அதாவது இரட்டை தன்மையிலிருந்து இருந்தும் நம்மை மற்றும் பாதுகாப்பிற்கான கவலைகள் இருந்தும் விடுதலை பெற்று நமக்கு என்ன எந்த இடத்துல செக்யூரிட்டி இல்லையா. இந்த பிரபஞ்சத்துல எங்கேயுமே வந்து செக்யூரிட்டி கிடையாது. பௌதிக தளத்துல இருந்து நோக்கும்போது, ஆன்மீக தளத்தில் நோக்கும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு அந்த செக்யூரிட்டி இருக்கும். ஹிருதயத்திலிருந்து பகவான் நம்மள வழி நடத்துவார். இந்த 2 வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். இக்குணங்களை கடந்த பின்னர் உன்னத நிலை அடைவதற்கு ஒருவன் முழுமுதற் கல்வின் உபதேசத்தினை பின்பற்றுதல் வேண்டும். இங்க வந்து தங்கிட்டா மட்டும் பத்தாது. நிற்குணத்துல அது அப்படியே பரிபாலிக்கக்கூடிய அந்த வந்து இறைவனுடைய வழிநடத்துதல் எதையோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அந்த பக்குவத்தை நாம பெறணும். இதன் மூலம் அவன் வாழ்க்கையில் நிறைவடைகின்றான், அதாவது முழுமை பெறுகின்றான் அந்த ஜீவன். இல்லையேல் அவன் இயற்கையின் குணங்கள் என்னும் அலைகளில் அடித்து செல்லப்படுவான் இல்லையா. ரஜோ ஒரு புறம், தமசிக் ஒரு புறம் ரஜ சத்துவம், இப்படி இந்த 3 குணங்கள் வந்து காம்படிஷன் பண்ணி செயல்படும். சோ இது மேலும் ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த ஸ்லோகம் ரொம்ப அழகான ஸ்லோகம் 7.5.32. அதாவது மென்னதையே திருப்பி இப்ப பபுல்காம் சாப்பிட்றாங்க இல்லையா. ஸோ முதல்ல சாப்பிடும் போது பபுல்காம் வந்து ஸ்வீட்டா தெரியும். ஆனா அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா சீ பண்ணியிருந்தா இந்த வாய் தான் வலிக்கும் இல்லையா. அதுல எந்த ஒரு சாரமும் கிடையாது. அது போன்றதுதான் இந்த பௌதிக செயல்களில் நாம் ஈடுபடுறது பௌதிக தளத்துல இருந்து. சோ மீண்டும் மீண்டும் நாம் என்ன பண்றோம், வேறு ஒரு உடலை எடுப்பதற்கான மார்க்கத்தையே நாம தேடிண்டே இருக்கோம். அதாவது மதிர்னா கிருஷ்ணே பரத ஸ்வேதோவா ஸ்வதோவா மிதோ அபிபத்யதே கிரக பிரதானாம் அதாந்த கோபீர் விசதாம் தாமிஸ்ரம் அந்த தாமிஸ்ரம் படிச்சிருக்கோம் இல்லையா. கீழ் உலகங்கள்ல, அதாவது நரக உலகங்கள்ல இருக்கும் அது ஆக்சுவலி. தாமிஸ்ரம் அந்த தாமிஸ்ரம். புனசர்வித சர்வனானாம். புன மீன்ஸ் மீண்டும் மீண்டும் இல்லையா. சர்வித சர்வனானாம், அதாவது மென்னதையே நம்ம மீண்டும் மீண்டும் மென்னுண்டே இருப்போம்னு அர்த்தம். அதுல எந்த டேஸ்ட்டுமே இருக்காது இல்லையா. ஸோ ஸ்கிரீன் தெரியறதா இல்லை நான் அன்ஷேர் பண்ணி பண்ணட்டுமா? ஹரே கிருஷ்ணா. உலகியல் இன்பங்களில் பெரும் பற்றுடைய லோகாயுதவாதிகளும் யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. பௌதிக அனுபவங்களுக்கு மேலாக வேற எதுவும் தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி, இப்ப தெரியுது. வேற எதுவும் அறியாத இயற்கையின் தன்னிச்சையால் சுமந்து செல்லப்படுகின்றனர் இல்லையா. இந்த இயற்கை இவர்கள் உண்டதையே மீண்டும் உண்டு கட்டுக்கடங்காத புலன்களினால் கட்டுப்படுத்தப்பட்டு வாழ்கின்றனர் இல்லையா. இந்த புலன்களுக்கு அடிமையாகி விடுகின்றனர் இல்லையா. கண்ணு வந்து இததான், இந்த சீரியல் தான் நான் பார்க்கணும், எனக்கு டிவியை கொடுப்பா அப்படின்ட்டு வந்து கேட்கறது. எனக்கு இந்த உணவு தான் வேணும், எனக்கு இப்படி டேஸ்டா பண்ணி கொடு இல்லையா. பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா உரப்பா வந்து எனக்கு புளி குழம்ப செய்து கொடு அப்படின்னு கேட்கறது. அப்புறம் நாவுக்கு அடிமை. ஸோ மீண்டும் மீண்டும் நாம் என்ன பண்றோம், we are under the control of the senses. இது எது, மனது என்ன பண்றது, அப்படி ஒரு இது ஓவர்வெல்மிங்கா செயல்படுது.
இவ்வாறு இவர்கள் நரக வாழ்வின் இருண்ட பகுதியில் போய் விழுகின்றனர் இல்லையா. தாமிஸ்ரம் என்பது தமிஸ்ரம் என்ன சொல்லப்படுறது, தாமிஸ்ரம் அண்ட தாமிஸ்ரம். நம்ம 2 நரக உலகங்களை பத்தி படிச்சிருக்கோம். 28 நரக உலகங்கள் வந்து படிப்போம், நம்ம அடுத்த கேண்டோல வந்து வாசிப்போம். அதுல இந்த தாமிஸ்ரம் அண்ட தாமிஸ்ரமும் உண்டு. ஓகே. தத்ர நிர்பின்ன கதாத்ராணாம் சித்ரவாஜை சிலிமுகைஹி விப்ளவோ அபூத் துக்கிதானாம் துக்க சக கருணாத்மனாம். மன்னர் புரஞ்சனர் இவ்வாறு அவர் வேட்டையாடிய பொழுது, இது வந்து எதற்கு ஒப்பிடப்படுகிறது என்றால், அதாவது நம்ம பிராச்சீன பரித் வந்து யஜ்ஞங்கள் செய்து விலங்குகளை வந்து கொன்றதுக்கு வந்து ஒப்பிடப்படுறது. இங்க இவர் வந்து காட்டுல போய் வேட்டையாடுறார் இல்லையா. சோ எத்தனையோ விலங்குகளை வந்து அவர் கொன்று குவிக்கிறார். இதையெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய கருணையுடைய உடையவர்கள் ரிஷி முனிகள், அதாவது அவங்க எல்லாருமே வந்து மன வருத்தப்படுகிறார்கள் இல்லையா. அன்புடையோர் என்று சொல்லப்படுவது கருணை உள்ளம் கொண்டோர். யாருக்கு வந்து ஒரு பக்தனால ஒரு ரிஷி முனியால தான் வந்து இந்த பக்தி பாதை வந்து எடுத்து சொல்ல முடியும். அவங்க எல்லாமே இதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அசுரத்தன்மை கொண்டோர் விலங்குகளை கொல்வதில் ஈடுபடும் பொழுது இக்கொலையினால் தேவர்களும் பகவானின் பக்தர்களும் மிகுந்து துன்புறுகின்றனர் இல்லையா. ஒரு விலங்கை கொல்வது பாவம். சோ அதை வந்து சகிக்க மாட்டாங்க இவங்க. அசுரத்தன்மை வாய்ந்த இன்றைய சமுதாயம் பல்வேறு வகையான இறைச்சி கூடங்களை உலகம் முழுவதும் நடத்தி வருகிறது இல்லையா. KFC இல்லையா, மெக்டொனால்ட் இல்லையா, இப்படி எல்லாமே வந்து ஒரு ரோடுக்குமே இப்ப இருக்கு இல்லையா. இட்ஸ் குளோபல் இன்டர்நேஷனல் லெவல்ல KFC இஸ் US கம்பெனி. ஓகே. ஸோ இந்த பக்கெட் இந்த வாங்கினா இந்த பக்கெட் வாங்கினா இந்த பக்கெட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்குமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு என்ன ஆகுதுனாக்கா, ஈவன் அதுல போடக்கூடிய அந்த கோட்டிங் மெட்டீரியல் வந்து ஜீரணமே பண்ண முடியாது. நம்ம இன்டெஸ்டைன் வந்து அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டியே கிடையாது. ஆனா அதைத்தான் நாம வந்து செயல்படுத்துறோம் இல்லையா. சோ நாவிற்கு அடிமையாகி விடுகிறோம். இந்த ருச்சியை தான் நான் சாப்பிடணும் அப்படின்றது இல்லையா. துஷ்ட சுவாமிகளும் யோகிகளும் நீங்க நம்ம வந்து ஈவன் ஐ வாஸ் அண்டர் சம் அதர் திங் ஆல்சோ அர்லியர். ஆனா எந்த இடத்துலயுமே வந்து நீ நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு யாருமே ஸ்ட்ராங்கா சொன்னதே கிடையாது. நம்ம எத்தனையோ ஆச்சாரியர்கள் இவங்க எல்லாருமே நம்ம பாக்குறோம். அவங்க வேணா அதை வந்து சொல்லாமலேயே ஒண்ணு வந்து அவங்க சொல்லாததுக்கு காரணம் நம்ம பரிபாலிக்க மாட்டோம் என்று இருக்கலாம். ஆனா நம்ம பரிபாலிக்கிறோமோ இல்லையோ சொல்ல வேண்டியது நம்ம கடமை என்பதை அவங்க எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை. ஸோ நம்ம ஜஸ்ட் ஒரு சித்திகளை பெறவங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து கர்ம யோகியா செயல்படுறவங்க இவங்க எல்லாம் வந்து இந்த தேசத்துக்கு நல்லது எல்லாமே செய்திருக்காங்க. பை ஹார்ட் தே ஆர் வெரி குட். ஆனா அடுத்தவங்களையுமே வந்து அந்த பாதையில எடுத்து செல்றதுக்கான பாதையை வந்து அவங்க வழி நடத்தவே இல்லை இல்லையா. இப்போ நம்ம ஐ டோன்ட் நோ அபவுட் நம்ம தமிழ்நாட்டிலேயே ஈஷா ஃபவுண்டேஷன் இருக்கு, இங்கேயும் ஸ்ரீ ரவிசங்கர் இருக்காரு. அந்த இதுல எல்லாம் இருக்கிறவங்க வந்து ஐ டோன்ட் நோ வெதர் தே ஆர் டோல்ட் நாட் டு டூ திஸ் திங்ன்றது எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று இந்த கிரியா சொல்லி கொடுக்குறேன் அந்த கிரியா சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு அப்ரோச் பண்றது மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். ஓகே. ஸோ விலங்குகளை வந்து கொல்வது பாவம், புசிப்பது பாவம் அப்படிங்கறத வந்து எந்த இடத்துலயுமே வந்து நமக்கு யாருமே எடுத்து உரைக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா. ஸோ ஸ்டில் நம்மளுடைய வழி நடத்துதலேயே அவங்க வந்து நம்மள புத்தர் சொல்லி இருக்காருல்ல மாதாஜி. ரவிசங்கர் குருஜி அந்த ஃபவுண்டேஷன் கிளாஸ்ல நாங்க ஜாயின் பண்ணும்போது அந்த நம்ம பண்றோம் இல்லையா 4 ரெகுலேஷன்ஸ் அதை ஃபாலோ பண்ணதான் சொல்லிதான் அவங்க சொல்றாங்க. பட் பண்றது சொல்லிருக்காங்க. ஆனா அப்பவே தெரியாது. ஐ எம் நாட் ஆல் அவங்கள தப்பு சொல்லல நானு. இல்ல நானும் உங்களை தப்புன்னு சொல்லல, நீங்க சொல்லலங்க. ஆனா நாங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த நேரம் கோர்ஸ் எடுக்கும்போது கம்ப்ளீட்டா விடணும், இந்த மாதிரி நீங்க பிரின்சிபல் பண்ணணும்னு கோர்ஸ் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க மாதாஜி. Then it is good மாதாஜி. If it is told, it is good actually. I attend the class மாதாஜி. அதனால உங்ககிட்ட சொன்னேன் மாதாஜி. வேற எதுவும் ஹரே கிருஷ்ணா பண்ணல, அதனால எனக்கு தெரியாது. மாதாஜி நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. ரொம்ப நாளா நான் கூட அவர்கிட்ட போயிருக்கேன் ஆக்சுவலா அந்த பகவத்கீதா கிளாஸ் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நான் அந்த இதுதான் நான் ஃபாலோ, மெயின்லி வந்து எக்ஸசைஸோட அவங்க எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க மாதாஜி, யோகா அந்த மாதிரி பண்ணும்போது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது அது சொல்லி கொடுத்தா தட் இஸ் வெல் அண்ட் குட். ஆனா அதை சில பேர் வந்து சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. they will never go to that area only. ஓகே. ஒண்ணு வந்து நம்ம சொன்னாலும் கேட்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்.
தட் இஸ் ஆல்சோ ஒன் ரீசன். அவங்களையும் நம்ம தவறு சொல்ல முடியாது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஏன்னா நம்ம வீட்லயே நாமளே சொன்னாலே கேட்க மாட்டாங்க இல்லையா? அப்ப அவர் சொன்னா மட்டும் கேட்டு போறாங்கன்னா என்ன பொதுமக்கள் அவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் அவங்க எடுத்துப்பாங்க. தேவையற்றதெல்லாம் நல்லவைகளா இருந்தாலும் அதையும் விலக்கி விட்டுருவாங்க இல்லையா? அதனால வந்து சொன்னா எடுத்துக்கக்கூடியவங்களுக்கு இது சொல்லப்படும், இல்லைன்னா விட்டுருவாங்க. சோ அதே சமயம் தியானமும் யோகமும் செய்து விடுகின்றன. ஆதலினால் கருணை உடையவர்களாக விளங்கும் பகவானின் பக்தர்கள் வந்து பக்தர்களுக்கு தான் இது உண்டு. யாரெல்லாம் பக்தி யோகத்துல வந்து நிறைவடைகிறார்களோ அவங்க கண்டிப்பா இதை வந்து சொல்லுவாங்க. வெறும் யோக பயிற்சிகள், அதுல வந்து இறைவனை பற்றியான சிந்தனை எதுவுமே அங்க எடுத்துரைக்கப்படவில்லை என்றால் தட் இஸ் அந்த ஆர்கனைசேஷன்ல இது இருக்காது கண்டிப்பா இல்லையா? இந்த 4 ரெகுலேஷன்ஸ் இல்லையா? இந்த 4 ரெகுலேஷன்ஸே வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பா நாம அடிமட்ட தாமேஸ்வரத்துக்கு தான் நம்ம போவோம் கண்டிப்பா. ஸோ ஆகையினால் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதில் மிகவும் தீவிரமாக இருக்கின்றனர். காடுகளில் இறைச்சி கொட்டில்களிலும் ஏராளமான விலங்குகள் கொல்லப்படுவதும், கேளிக்கை கூடங்கள் மற்றும் இரவு விடுதிகளில் பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவதும் கண்டு பக்தர்கள் மிகுந்த துன்பம் உறுகின்றனர். வேள்விகளில் பலியிடப்படும் மிருகங்கள் மீது கொண்ட கருணையாலே, அதாவது மாமுனிவர் நாரதர் பிராச்சீனபரித்துக்கு வந்து இந்த உபதேசத்தினை உரைக்க தொடங்கினார் இல்லையா? அவரும் வந்து கருணை உள்ளம் கொண்டுதான். தமது உபதேசத்தில் நாரத முனிவர் தம்மை போன்ற பக்தர்கள் வந்து மனித சமுதாயத்தில் நடைபெறும் இது போன்ற கருணையற்ற கொலைனை கண்டு மனம் வருந்துவதாக விளக்குகிறார். கண்டிப்பா இது உண்டு. நாம எல்லாம் இப்ப நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நார்மல் பௌதிக தளத்தில் இல்லாம ஆன்மீக தளத்தில் நாம நோக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுத்தி நடக்கக்கூடிய எந்த விஷயமே வந்து சரியா தெரியாது நமக்கு. அதாவது இது கரெக்ட் கிடையாது அப்படின்னு நினைச்சிடும் இல்லையா? அந்த உணர்வு நமக்கு கண்டிப்பா வரும். இஃப் யூ அப்ளை த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் த வேதாஸ், ஆட்டோமேட்டிக்லி ஒவ்வொரு செயலிலுமே நம்ம என்ன ப்ராப்ளம் இருக்குன்றது வந்து நம்ம கண்ணால உணர்றதுக்கான வாய்ப்பு வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் படிக்க படிக்க நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஆனா அதே நம்ம இத புரிஞ்சுக்க முயற்சி செய்யலன்னா நடந்து கொண்டிருக்கிற எந்த செயலுமே நாம தவறு கண்டுபிடிக்கவே மாட்டோம். ஓவராலா பார்த்துட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் இந்த உலகம் இல்லையா? ஸோ கடவுள் கூட வந்து ஏன்னா ஜீவன்களை எல்லாம் அவர் தானே படைக்கிறார். எல்லா ஜீவன்களுமே ஒன்றுதானே. அந்த ஜீவனை இயக்கி கொண்டிருப்பவரும் அவர் தானே. அப்ப அந்த ஜீவனை வந்து அனாதரவாக கொல்லுவது, அது அந்த அந்த சூழ்நிலையில வந்து அந்த ஜீவன் அந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அவரும் வந்து செல்கிறார் இல்லையா? he is also leaving that body. ஸோ அது எல்லாமே ரொம்ப வருத்தம் படக்கூடிய ஒன்று. ஸோ கருணையுள்ள அவர் இந்த வருத்தமான சூழ்நிலைகளை அவரால் ஏத்துக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? ஸோ இந்த இதுலயுமே பார்க்க ஜெயதேவ கோஸ்வாமி பாடுகிறார் தசாவதார ஸ்தோத்திரத்துல, சதய ஹிருதய தர்ஷித பகுகாதம் அப்படின்னு அந்த பாடல் இருக்கு. அது புத்த சரீரான்றதுக்காக வரும் அந்த பாடல் ஆக்சுவலி. ஸோ விலங்குகளை கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்துவதாக தான் அவர் வந்து புத்த பகவானாக தோன்றினார். அது உணர்ச்சியற்ற கல்லை போன்றது என்று நம் கொள்கையினை முன்வைக்கின்றனர். இவ்வாறு அவர்கள் விலங்குகளை கொல்வது பாவமில்லை. ஏன்னா ஜஸ்ட் பிகாஸ் அது நமக்கு தன்னுடைய துக்கத்தை நம்ம கிட்ட வெளிப்படுத்த தெரியாம இருக்கும் பொழுது, நாம அதனுடைய துக்கத்தை புரிந்து கொள்ளாத நிலையாது இருக்கும் பொழுது அதை நம்ம கொல்லுவது என்பது மிக மிக தவறு. ஸோ நாமெல்லாம் பேசுறதுனால இப்ப நமக்கு ஏதாவது அடிக்க வராங்கன்னா அடிக்காதே அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அதே வந்து அந்த விலங்கு வந்து எதுவுமே சொல்லாது, ஒரே ஒரு கத்து மட்டும்தான் கத்தும். அந்த கத்தக்கூடிய அந்த பாஷையினுடைய அர்த்தம் நமக்கு தெரியாது. அதனால வந்து நாம் என்ன பண்றோம்? கொன்று விடுகின்றோம் இல்லையா? ஸோ அது தவறு. அதாவது விலங்குகளை கொல்வது பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட பகுத்தறிவை காட்டுகின்றன. நாம் எல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள் இல்லையா? ஸோ பௌதிக தளத்திலிருந்து இதை நாம் இவ்வாறு நோக்கும் பொழுது பாவ புண்ணியத்தை பற்றி நம்ம பார்க்கறதே கிடையாது இல்லையா? வலியும் வேதனை பற்றி நாம யோசிக்கிறதுமே கிடையாது. உண்மையில் விலங்குகள் உணர்ச்சியற்ற கற்கள் கிடையாது. அவையும் அவற்றை கொல்லும் மனிதர்களின் இதயங்களோ தான் நம்ம தான் கல்லாக இருக்கும். கல் இருந்தாதான் நம்ம ஒருத்தரை வந்து அடிக்க முடியும், ஒருத்தரை திட்ட முடியும் இல்லையா? அதாவது சிறிய சிறிய லெவல்ல இருந்து பெரிய லெவலுக்கு போறது. நம்முடைய ஹிருதயம் வந்து கல்லாக இருக்கக்கூடிய நிலை வந்து சிறிய அளவுல இருந்து பெரிய அளவு தான் வந்து பெரிய அளவு தான் அடுத்த ஜீவனையை கொள்றது. இப்ப நம்ம ஒரு மட்டன் ஸ்டால், ஒரு இந்த ஸ்டால் எல்லாம் போனீங்கன்னாக்கா, சிக்கன் ஸ்டால் எல்லாம் போனீங்கன்னாக்கா அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து அதை ரெடி பண்ணுவாங்க இல்லையா? அது உயிரோடு இருக்கிற அந்த கோழியை வந்து கொண்டு நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நமக்கு பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கும். அந்த ஜீவன் வித்தின் 5 மினிட்ஸ் அதனுடைய மரண தண்டனையை மரணத்தை நாம தான் நிர்ணயிக்கிறோம் இல்லையா? அந்த சமயத்துல
அவர்கள் இறைச்சி கொட்டில்களை பேணுவதையும் காடுகளில் விலங்குகளை கொள்வதையும் தொடர்ந்து செய்து விடுகின்றனர். இதன் முடிவு என்னவென்றால், நார முனிவர் போன்ற மகான்களின் உபதேசங்களை சிந்தனை செய்யாதவர்கள், அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும், நஷ்ட பிரக்ஞ என்னும் வகையினத்தில் விழுந்து நரகத்திற்கு செல்கின்றனர். நஷ்ட பிரக்ஞன்றது அந்த ஒரு அதாவது அந்த மாதிரி ஒரு ஜீவனாக அதாவது கீழே இருக்கக்கூடிய நரக உலகத்துல தமிஸ்ரம் என்று முன்ன படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி உலகத்திற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். கொஞ்சம் அர்ஜென்டா கிளம்பணும் இன்னைக்கு. ஓகே, நிறைய பேச முடியாது. வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய்.